Welcome back, students. May 2005 16 mark question related with circuit theory and ionicity subject. Solve the network given below by node voltage method. அப்படி நோடு வோல்டேஜ் மெத்தடில் பிளைண்டாக சால்வ்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா நோடல் வோல்டேஜ் மட்டும் கண்டுபிடிச்சா போதும். படத்தில் எத்தனை நோடு இருக்குன்னு பாருங்க. நோடுனா என்ன? குறைஞ்சது 3 பிரான்ச் இருக்கணும். ஸோ பிரான்ச் நம்பர் 1 இது ஒரு பிரான்ச்சா? ஏன் சொல்கிறேன்? 5 ஓம் 25 வோல்ட் சீரீஸாக ஒரு லெக் இருக்கா? ஸோ இது வந்து ஒரு பிரான்ச். அடுத்து 10 ஓம் ஒரு பிரான்ச், அடுத்து 2 ஓம் ஒரு பிரான்ச். அப்போ 3 பிரான்ச் இருக்கு. கண்டிப்பாக இது ஒரு நோடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 ஓம் பிரான்ச், 2 ஓமும் 50 வோல்ட் சீரீஸாக இருக்கக்கூடிய ஒரு பிரான்ச், அடுத்து 10 ஓம் பிரான்ச். இது ஒரு நோடு. இதுவும் ஒரு நோடு தான், பட் நம்ம வந்து அதை காமன் கிரவுண்ட் எடுத்துப்போம். பிரான்ச் 1, பிரான்ச் 2, பிரான்ச் 3, பிரான்ச் 4. இப்போ நோடு 1 எடுத்துக்குமா? நோடு 1க்கு இப்போ நம்ம KVL எழுதலாம். It is current flowing through 5 ohm plus current flowing through 10 ohm plus current flowing through 2 ohm is equal to 0. That is algebraic sum of current is equal to 0. இதான் நமக்கு KCL. கரெக்டுங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? current flowing through 10 ohm plus current flowing through 5 ohm plus current flowing through 2 ohm. இந்த மூணையும் கூட்டினா நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? 0 கிடைக்கும். That is 10 ohmங்கிறது எங்க இருக்கு? இங்க இருக்கு. V1க்கும் V2க்கும் நடுவுல. நம்ம எழுத போற ஈக்குவேஷன் நோடு 1. அப்போ V1 minus V2 by 10. 5 ohm எங்க இருக்கு? இங்க இருக்கு. V1 minus 25. ஏன்? V1ல இருந்து கரண்ட் கிரவுண்ட் நோக்கி டவுன்வர்ட் டைரக்ஷன்ல ஃப்ளோ ஆகும். 25 வோல்ட்ல இருந்து இந்த சோர்ஸ்ல இருந்து கரண்ட் என்ன பண்ணும்? பிளஸ்ல இருந்து வெளியில வரும். தட் இஸ் அப்வர்ட் டைரக்ஷன்ல ஃப்ளோ ஆகும். ஸோ ரெண்டு டைரக்ஷனும் மாறி இருக்கனால நான் என்ன பண்றேன்? V1 minus 25 by 5 போட்டுக்கிறேன். பிளஸ் V1 minus 0. கிரவுண்ட் தானே, கிரவுண்ட்னா 0 வோல்ட். நீ அதை போகணும்னு கூட அவசியம் இல்லை. V1 by 2 is equal to 0 போட்டுக்கோங்க. ஸோ இப்போ LCM எடுங்க. LCM எவ்வளவு? 10. V1 minus V2 plus 2V1 minus 50 plus 5V1 is equal to 0. So 2V1, 5V1, V1. That is 8V1 ஆயிருமா? அடுத்து minus V2. இந்த 50 அந்த சைடு கொண்டு போனால் plus 50 ஆயிருமா? இந்த 10 வந்து ஏற்கனவே 0 into 10 0 ஆயிரும். அப்போ this is equation number 1. சரிங்களா? இப்போ அடுத்து equation number 2. நோடு எங்க இருக்கு? இங்க இருக்கு. V2. ஸோ நோட் 2 இப்போ நம்ம ஈக்குவேஷன் எழுத போகிறோம். நோட் 2. current flowing through 4 ohm, current flowing through 10 ohm, current flowing through 8 ohm is equal to 0. Same Kirchhoff's current law, summation of current is equal to 0. Current flowing through 4 ohm plus current flowing through 2 ohm. நீங்க இந்த சோர்ஸை பத்திலாம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வெறும் ரெசிஸ்டர் மட்டும் பார்த்தா போதும். current flowing through 10 ohm is equal to 0. current flowing through 4 ohm. 4 ohm எதுக்கு நடுவுல இருக்கு? நோடுக்கும் கிரவுண்டுக்கும் நடுவுல. அப்போ பிளைண்டா as per ohmsல V by R, I is equal to V by R போட்டுடலாம். 2 ohm எங்க இருக்கு? V2ங்கிற சோர்ஸுக்கும் 50 வோல்ட்டுக்கும். V2ல இருந்து கிரவுண்ட் நோக்கி கரண்ட் எப்படி வரும்? எப்படி டவுன்வர்ட் டைரக்ஷன்ல வரும். 50 வோல்ட் சோர்ஸ் வந்து கரண்ட் எப்படி போகும்? பிளஸ்ல இருந்து மைனஸ் நோக்கி. அதுவும் டவுன்வர்ட் டைரக்ஷன். ரெண்டுமே சேம் டைரக்ஷன். என்ன பண்றோம்? V2 plus 50 by 2 போட்டுக்கணும். சரிங்களா? இங்க பாத்தீங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷன். அதனால உங்களுக்கு -25 போட்டேன். இங்க சேம் டைரக்ஷன், சிமிலர் டைரக்ஷன், அதனால பிளஸ் போட்டிருக்கேன். கிளியர்? அடுத்து V2 இந்த 10 ohm. 10 ohm எதுக்கு நடுவுல இருக்கு? V2க்கும் V1க்கும் நடுவுல இருக்கு. அப்போ V2 minus V1 by 10 equal to 0. கரெக்டுங்களா? சரி. இப்போ இதுக்கு LCM எடுப்போமா? LCM 20 எடுத்துக்கலாமா? 20 கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். 5V2 plus 10V2 plus 500 plus 2V2 minus 2V1 is equal to 0. இதை கொண்டு பெருக்கினா உங்களுக்கு இது 0 ஆகிடும். V1 ஒன்னே ஒன்று தான் இருக்குது, minus 2V1. V2 எங்கே இருக்குது? 5V2, 10V2, 2V2 plus 17V2 is equal to, இது அங்கே போனால் என்ன ஆகும்? minus 500 ஆகிடும். That is equation number 2. ஸோ இப்போ நம்ம இந்த ரெண்டு ஈக்குவேஷனை சால்வ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? V1 V2 கிடைக்கும். மோட் ஈக்குவேஷன் 2 unknowns. ஃபர்ஸ்ட் A1 8, B1 minus 1, C1 50, அடுத்து A2 minus 2, B2 17, C2 minus 500. அப்போ V1 எவ்வளவு? V1 is equal to 2.612 volt. V2 எவ்வளவு? minus 29.10 volt. ஸோ இதான் ஆன்சர். இந்த இடத்து இங்கே நோட் பண்ணிக்கலாம். 2.612 volt minus 29.10 volt. ஸோ இதோட அந்த ப்ராப்ளம் ஓவர். தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ்.